கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு தர வாக்கு தத்துவம் என்னன்னா, அவர் நேர்த்தியாய் செய்ய போறேன்னு சொல்றாரு. எந்த காரியத்துக்காக நீங்க காத்து கொண்டு இருக்கிறீங்க? ரொம்ப வருஷமாக காத்துட்ருக்கேன்னு சொல்கிறீங்களா? என் பசங்க வாழ்க்கை, என் ஸ்டடீஸ், என் வேலை, இதெல்லாம் என்ன ஆகுமோன்ற கேள்வியோடு, எப்போ நடக்குமோன்ற கேள்வியோடு இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாரு பதில் உங்களுக்கு. நேர்த்தியாய் அந்தந்த காலத்தில் செய்வேன்னு சொல்கிறாரு. ஆமேன். அந்தந்த நேரம் குறித்திருக்கிறார். அவர் நேரங்களும் காலங்களும் அவருடையது. அவர் குறித்திருக்கிற நேரத்தில், காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் எல்லா விதமான ஆசீர்வாதத்தோடு, சமாதானத்தோடு உங்களுக்கு செய்வார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கு. தாமதித்தாலும் அதை காத்துற, அது நிச்சயமாய் வரும். தாமதிப்பதில்லைன்னு கர்த்தர் வாக்கு தராரு. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களுக்காய் குறித்ததை ஒருவரும் தடுக்க முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. அது எப்படினாலும் உங்களிடம்தான் வந்து சேரும். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.